ஸோ டிசியோட டைட்டன் சீரிஸ் வந்து உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சு. நீங்கள் யாராச்சும் சீரிஸை பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ நிறைய ஃபேன்ஸ் வந்து சீசன் 1 சீசன் 2 பார்த்துட்டு சீசன் 3க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சீசன் 1 சீசன் 2 2 ராபினை காணிச்சிட்டாங்க. இப்போ சீசன் 3 மூணாவது ஒரு ராபின் வர போறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜேசன் டாட் வந்து ரெட் வுட்டா மாற போறாருன்னு நிறைய ரூமர் வந்துருக்கு. இந்த ரூமர் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ற மாதிரி ஜேசன் டாட் கேரக்டர் ப்ளே பண்ற ஆக்டர் கேரன் வால்டர்ஸ் அவரோட இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணி ரெட் வுட்டை டீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் சைடில் பார்த்து ரெட் வுட்டோட ஒரு பிக்சர் இருக்கும். ஸோ இதுலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து சீசன் 3 வந்து ரெட் வுட் வர போறான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சீசன் 3 உண்மையிலே தரமான சம்பவமா இருக்க போது புதுசா ஒரு ராபின் அது மட்டும் இல்லாமல் ஜேசன் டாட் வந்து ரெட் வுட்டா மாற போறாரு. சீசன் 3 கண்டிப்பா நிறைய சூப்பர் வில்லன் சூப்பர் ஹீரோஸ் இருப்பாங்க. நீங்க யாராச்சும் இந்த சீரிஸை பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. When I be thuggin' till I die, till I die, till I die. Go to club in the a repetitive loop. All I need to destroy a solo is the group. I put it to your boy. Hope you got the scoop.